ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, இன்று இரவோடு இரவாகவே உன் சாயப்பாவின் அற்புத வார்த்தைகளையும் அழகான ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளையும் கேட்டு நிம்மதியா தூங்குனினா நாளை விடியும் போது ஓ மனசு குளிரும்படியும் உனக்கான சந்தோஷம் மலரும்படியும் நல்ல செய்தி உன் செவிகுளிர கேட்கலாம் என் செல்லமே. ஓ வாழ்க்கை பாதை எப்படி இருக்கணும், நீ என்னவெல்லாம் வேலை செய்யணுங்கிறத நீதானே தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன்னா உன்னுடைய கால்களை வச்சு வேறு யாரும் நடந்து போக முடியாது. நீதான் உன் வாழ்க்கையில் நல்லா இருப்பதற்கான ஜெயிப்பதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். எவ்வளவுதான் சந்தோஷமாக இருந்தாலும் இந்த மனசில் ஏதாவது ஒரு விஷயம் எப்போயாவது ஞாபகத்துக்கு வந்து வருத்தத்தையும் வேதனையும் கொடுப்பதாக தானே மனித வாழ்க்கை இருக்குது. கொஞ்ச நேரம் சிரித்து பேசிட்டா கூட ஐயோ அப்படி அது நடந்துருச்சே, இது இப்படி நடந்துருச்சேன்னு உடனே வருத்தமும் வேதனையும் ஞாபகத்துக்கு வந்து உண்மையும் துன்பப்படுத்துவது எனக்கு தெரியும். கவலைப்படாதே என் செல்லமே. உன் வாழ்வில் இப்போது இருக்கும் கெட்ட சந்தர்ப்பங்களையும் கடினமான சூழ்நிலையையும் சரி செய்ய உன் சாயப்பா நான் வந்துட்டேன். நீ ஆசையோடு எதிர்பார்த்து தேடி தவிக்கும் விஷயங்களையெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உன் துயரத்தால் உடலும் மனசும் சோர்ந்து போய் நீ இருக்கன்னு எனக்கு தெரியும். உன்னை சுற்றி 1000 பேர் இருந்தாலும் கூட வாழ்க்கை என்பது ஒரு பாலைவனமாக தானே உனக்கு தோணுது. இரவோ பகலோ, புயலோ வெயிலோ, உறவோ பகையோ, எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையை வாழ்ந்துதானே ஆகணும்னு மனம் சலித்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த தேடல்களெல்லாம் நிறைவு பெற்று சந்தோஷமா நீ வாழ்க போற. உன் வாழ்க்கையின் பிடியை மட்டும் விடாமல் அதை சிறப்பாக வாழ்வதற்கான முயற்சிகளையும் பயிற்சிகளையும் செய்ய ஆரம்பி. சொடக்கு போடும் நேரத்தில் எல்லாமே மாறி உன் வாழ்க்கையும் நல்லதாக நடந்துவிடும் என் செல்லமே. நினச்சது போல எல்லாருக்குமே வாழ்க்கை அமைஞ்சிறது கிடையாது. பல பேர் கனவுகள் நிறைவேறாமல் கண்ணீர் துளியோடு வருடங்கள் பல கடந்து போய் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வேதனைகள் உன் வாழ்க்கையில் நிலைக்கும்படி உன் சாயப்பா இப்படியே உன்னை கஷ்டத்தில் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. நீ எதை நினச்சி தவிச்சுக்கிட்டு இருக்கியோ அது எல்லாத்தையும் சரி செஞ்சு என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கு மனநிறைவை கொடுக்க போகிறேன். இப்போது தேய்விரையாய் இருக்கும் உன் வாழ்க்கையை சரி செஞ்சு எல்லா விஷயங்களிலும் உன்னை பிரகாசிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதுவரை நீ கஷ்டப்பட்ட வாழ்க்கையெல்லாம் திரும்பி பார்த்து சிரிக்கும்படி உனக்கான சந்தோஷ வாழ்க்கையை தரப்போகிறேன். ஆமியன் செல்லமே, இதுநாள் வரை அடைந்த துன்பத்தை தானே நீ பெருசு நினச்சிக்கிட்டு இருக்க. அதை விட மிக பெரியதான சந்தோஷத்தையும் இன்பத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை பொற்காலமாய் நான் மாற்ற போகிறேன். என் வாழ்க்கையில் விதி என்ன பாடா படுத்துதே நினச்சி நீ கலங்காத. வாழ்க்கைனா கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதை செம்மைப்படுத்ததானே உன் பாதையில் உன் சாயப்பா நானும் இருக்கேன். துன்பங்களை கண்டு புளித்து போகாதே. உன் மன பாரத்தை எல்லாம் என்னிடம் இறக்கி வச்சிடு. உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா. மனித வாழ்க்கையில் நேர்மையாக இருக்க முயல்வதென்பது கொஞ்சம் கஷ்டம்தான். நேர்மையாக வாழ நினைக்கிற உனக்கு போராட்டமும் பிரச்சனைகள் வந்தாலும் நேர்மையில் போட்ட கடிவாளம் போல நேராக வாழ்ந்துகிட்டு எந்த துன்பங்களும் உன்னை தீண்டாமல் உன் மனசில் இருக்கிற நேர்மையான எண்ணங்கள் போலவே நீ ஜெயிக்கும்படி நான் செய்வேன். இறைவனின் வரமாக என்னுடைய ஆசீர்வாதங்களை உனக்கு நான் கொடுத்து உன்னுடைய வாழ்வில் இருக்கும் எல்லா இடர்பாடுகளையும் போக்கி உனக்கான இன்பத்தை தரப்போகிறேன். உன் வாழ்க்கையானது நிஜமாவே சந்தோஷமாக மாறும். அடுக்கடுக்காக பல துன்பங்களையும் சோகங்களையும் கவலைகளையும் பார்த்து விட்டாயல்லவா. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையே இப்போது போராட்டமாக மாறி உன் மனசில் வலுவிழந்து பலவீனமான ஆளாக உணர்கிறாயல்லவா. அத்தனையும் உனக்கு சரி செய்ய உன் சாயப்பா நான் இருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன அழுத்தமும் மனபாரமும் குறைஞ்சு போய் முன்னேற்றமும் சந்தோஷமும் நிம்மதியும் ஆனந்த கூத்தாடும். வாழ்க்கைனா ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் நான் சொன்னேன் தானே. கவலைகள் உன்னை முள்ளாய் குத்தி காயப்படுத்திய காலமெல்லாம் முடிஞ்சு போய் இனி உன் வாழ்நாளில் மறக்க முடியாத சந்தோஷத்தை நீ அடைவாய். சலித்து போயிருக்கும் ஓ மனசுக்கு சந்தோஷத்தை தர நான் வந்துவிட்டேன் என் செல்லமே. என்ன நடந்தாலும் சரியாகும்னு அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இரு. விதி உனக்கு கொடுத்த கஷ்டங்களையெல்லாம் முறியடித்து உனக்கான இன்பத்தையும் சந்தோஷத்தையும் தர நான் ஓடி வந்துட்டேன். கலங்காதே என் தங்கமே. நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கும் பாசத்துக்கும் சேர்த்து தான் உனக்குள்ளிருந்து நான் வழிகாட்ட போகிறேன். நாளைய விடியல் நல்விடியலாக இருக்கும்.